சைடு ஆப்போசிட் ஒடியாந்துரு பேசாம சொல்லிட்டேன் அப்புறம் திருப்பி கதறக்கூடாது எல்லாருமே உள்ளதா இருக்கானுங்க நான் இங்க இப்ப லாகுக்கு வந்துட்டேன் ஓகே எனக்குல ஐயோ சாமி ஸ்குவாட் இப்ப கிளம்புங்கடா வெளிய போடா தட்டு மீட்டிங் வரக்கூடாது சத்த கேட்காத நீங்க ரெண்டு பேரும் மீட்டிங் வரக்கூடாது ஐயோ அங்கேயே எங்கேயாவது மூளை முள்ளூட்டு எடுத்து கிடைங்க வெறித்தனம் வேற லெவல் கிளார் இருக்கு ஏய் இங்க ஸ்குவாட் இருக்குடா ஸ்குவாட் இருக்கு ஹலோ வாங்க ஸ்குவாட் ஏய் இங்க அந்த பக்கம் ஒரு ஸ்குவாட் இருக்குடா ஏய் ஏதோ குறா ஆம்சன் புல்லட் பாட்டில் வச்சிருக்கேன் வாடா நானும் ஒரு காமிஷன் வச்சிருக்கேன் ரோட் சைடு ஸ்மோக் போட்டுருக்கானுங்க ஒரு ஸ்குவாட் இருக்கு நல்ல ஸ்குவாட் நல்ல ஹிட் அவனுங்களுக்கு வா எங்கடா என் ஜோபுக்குள்ளடா ஏய் புல்லட் இல்லடா இது ஏய் பிரகாஷ் தாம் தான வந்தாங்க எங்க ஏய் போட்டுறேன் I got supplies. எங்கடா போட்டுருக்க யார் ஏதாவது காமெடி பண்ணிட்டு இருக்காங்க கொடுப்பாவே அங்க போலாம் அங்க போலாம் போடு ஏய் எழுத்த பாரு ஒருத்த நாக்கு ஏல விட்டுறதா முடிச்சு விட்டுருப்பாடா தான்டா ஸ்கார்ஃபுல் பவர்ங்கிறது சரி 6x இருக்கு ஓய்யாடா ஓப்பனா இருக்கு ஏர் இல்ல 6x கொடு என்கிட்ட 8x இருக்கு நான் வந்து தரேன் 8x கொடு யாராவது I got supplies. ஷாட்கன் புல்லட் கொடு டா ஓட்டுனா அவ்வளவுதான் ஒரு ஷூட் 6x யாரோ யூஸ் பண்றீங்களா இல்ல நான் யூஸ் பண்ணிட்டா ஏன்னா இப்ப நான் 8x வாங்கிட்டேனா மாட்டாங்க அப்பமாவன ஹீரோ வரேன் நான் கன் எடுத்துட்டு வாங்கிக்கிறேன் சரி நான் அந்த ஸ்குவாட் வைப்பா அந்த எனிமி எங்கடா இருக்கான் தெரியல ப்ரோ எங்க ஏதோ M7 புல்லட் சவுண்ட் கேட்டுச்சு பாட்டுன்னு நினைக்கிறேன்டா இல்ல பிளேயர் என்ன அடிக்குறானே அங்க இருந்து ஏய் டாஷ் ஏய் வெளிய டாஷ் இருந்துச்சு நான் எடுத்துட்டு ஓடிட்டேனே அந்த டாஷ் நிக்கிதான் பாறா தினேஷ் அந்த டாஷ் ஆட்ட தான் ரெண்டு பாட் அடிச்சிட்டு என்னை அடிச்சானுங்க அப்புறம் நான் இந்த பக்கம் கன்ல ஓடியாந்தேன் Watch out. எனிமி தானா அங்க இல்ல நான் சொல்றேன்டா Watch out. இங்க சொன்னான்டா லூட் அடிக்கிறேன் தினேஷ் எங்க இருக்கீங்க மேல இருக்கேன்டா ஜூம்ரா கோப கூட நீ இங்க வண்டி மேல நோடு ஆக்க அள்ளிடா அள்ளிட்ட ஷூட் பண்ணி அந்த ஸ்குவாட் நல்ல ஹிட் வாங்குனானுங்க எங்க போனானுங்க தெரியலடா இந்தா 8x 6x யூஸ் பண்றியா கொஞ்சம் போடுறா 7 இல்லடா இந்தா கடா சொன்னோம் மேலே போட்ட பாரு அச்சா எங்க எனிமி பாட்டு பஸ் அந்த பக்கம் புல்லட் மார்க் வரதுல அங்க தான் இருக்கானுங்க
Smoke வச்சுவா. எக்ஸ்டன் மகலியா போ. டேஷ் எங்கே தான் நிக்கிறா என்ன அவனுக்கு போல இங்க ஸ்காரல் இருக்கு இந்த ஆர்ச்சி ரேட்ல இங்க யாரும் இல்ல. அப்படி தப்பா இற போடாத ஒரு ஸ்குவாடே இருந்தது கேம்பிங் ஸ்குவாடா இருக்க போகுது பேரு புக்குன்னு வைப்பான் பிரகாஷ் நீங்க ஒருத்தங்க தான் தூரமா இருக்கீங்க கொஞ்சம் சீக்கிரம் வாங்க கண்ணு இல்லனா இங்க ஸ்காரல் இருக்குன்னு ஒரு பையன் மட்டும் தூக்கிட்டு வாங்க ஸ்காரல் இருக்கு அந்த பெட்டில ஜீப் இருக்கு உள்ள போயிடலாம் வா Marked a location. ரோனுக்குள்ளே ஃபைட் எடுக்கணா டக்குனு வா டக்குனு வாங்கடா பிரிட்ஜ் கூட போடலாமா ஸ்கார்ல எடுத்தீங்களா? ஃபர்ஸ்ட் உள்ள போலாம் வா வா போய் எடுக்கறேன்னா எடுத்துக்க ஏதா இருந்தானுங்க வா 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 டக்குனு ஏறு ஃபைட் சுத்திட்டா என்ன பண்ணலாம் போலாம் யாஸ் இங்க கீழ தான் இருக்கான் Watch out. இந்த பில்டிங்ல தான் ஆள் இருக்கான் போட்டிக்கு நாங்க வரலாமா டேய் என்னடா இது லாக் ஆகுது ஸ்பீட் பூஸ்ட் செம்ம லாக் ஆச்சி என்னை சொருவிட்டான்டா வாடா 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 மாடியில் வச்சிருக்கேன் இதா வருது பாரு வரண்டா அடிங்கடா யாரா அடி நேரடி ஓபி லோகேஷ் இது தர்ஷே சாரிடா அங்கதானே இருக்கான் போதுண்டா டேய் அம்போராம் பாரு அவன் அடிச்சு ஏய் கிலோ ஏய் நேடு இருந்தாலும் குடுறா பாட்டனே தேர்ட் பார்ட்டி ஒரு வண்டி வந்துச்சு எங்க அது இப்போ அவன் நேரடி அடிப்பான் வருதுடா நீ என்ன ப்ரோ இப்படி விளாடுற என்ன இப்ப கவலானா ஆள் இருக்கும் தெரிஞ்சு இப்படி வந்து உட்காருது ப்ரோ பையமும் இருக்கா பையமும் கூட இங்க வா டே ஸ்கோப் இல்லடா பையமும்டா ஓகே I got supplies. போது வேணுமாடா ஏதுனோ இல்லடா நேடு இருந்தா கொடு நேடு நடக்கலடா ஓகே இல்ல ஸ்மோக் சரி டேய் எனக்கு சாணம்டா என்னடா பண்ணுங்க வரிசை ஓ வேற ஒரு ஸ்குவாட் புஷ் பண்ணி வச்சுடா அவனுங்களே என்ன பண்ணலாம் அந்த பில்டிங் ஏறலாமா வெயிட் பண்ணு ஜோன் வருது 12 செகண்ட் இருக்கு அதுக்கு அடிச்சுட்டு டப்புன்னு போணும் இருடா தப்பே இல்ல லூட்டர்ஸ் போலாம் செகண்ட் ஜோன் தானே பாத்துக்கலாம் பார்த்துட்டான் பார்க்கலாம் அவன் உஷாரா இருக்கான் எங்க இருக்கான் மாடியில வந்து எட்டி பார்த்துட்டு போனான் சொல்லிட்டானா ஐயோ புல்லட் இதுல நான் பாத்துக்கிறேன் அவனை ரிவைவ் பண்ணு அவன் கரெக்டா பிளான் பண்ணி விளையாடுறான்னு நினைக்கிறேன் சரி இதுப்பா விஎஸ்எஸ் வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கான் ஏர்லயே விட்டோம்ல ஆஃப்லைன் போய்ட்டான் ஒரு வந்ததுக்கு 8 கில்லு டேய்
கார்ல எடுத்து வச்சுக்கோடா அதான் நல்லா அடிக்குது M4ஓட. ஓகே ஏய் ஒன்ஸ் மோர் பாட்டு அந்த பாட்டையாச்சும் விட்றா எனக்கு. நான் ஒரு கிலோ கூட அடிக்கல. சான்ஸ் இருக்கா என்னன்னு தெரியல. எடுத்து எங்கேயே எடுத்து அடிச்சிருவான் டப்புன்னு. எனிமி நேரம் அடிச்சிருக்கீங்க. எனிமி யாரால வேணா நீ பாரு. ஃபிளார் வேஸ்ட் பண்ண வேணா. அடிச்சு விட்டுறலாமாடா இந்த பக்கம் வந்து. நான் இந்த பக்கம் நான் அடிச்சிட்டேன். நானும் இந்த பக்கம் அடிச்சிடுறேன். அட கீழே போய் உங்க வீட்டை கவர் எடுத்து அடிச்சிக்கலாமே. அதான் ஆமாடா பிரகாஷ். Marked a location. இங்க வந்து இந்த வீட்டை கவர் எடுத்து இன்னைக்கு மலை விட்டு கீழே இந்த வீட்டை கவர் எடுத்து எனக்கு என்ன எடுத்துக்கிறேன் 100 நான் எடுத்துருக்கேன் 100 நாம இருக்கு நான் எடுத்துக்கிட்டேன். 100 புல்லட் இருக்கு யாரா எடுத்துக்கோங்க. M249 டேய் கூரையில அடிக்க போகுதுடா லைட். ஆளா வந்துட்டானா? இங்கே ஒரு M249 இருக்கு நான் எடுத்துக்கிட்டா. ஏய் ஃபிளார்ல ஆர்டர் என்ன எடுத்துக்கறேன்டா. ஆகல ராசா. நான் இப்ப தான்டா வந்தேன். ஏய் ஸ்மோக் இருந்தா கொடுங்கடா. டேய் ஹாலோ இருந்தா கொடு. ஹாலோ இருக்கா? ஹலோ இல்ல தல. டேய் உங்க கிட்ட ஹாலோ இருக்காடா? இல்லடா. ரெட் டாட் 2x இருக்கு. 2x கொடு 2x கொடு. வா நான் தரவா. ஏய் போட்டாம் பாரு. ஏய் எக்ஸ்டெண்ட் ப்ளஸ் புட்ரா வேணுமா? I got supplies. இல்ல ப்ரோ. டேய் 4x 6x. Watch out. Marked a location. சரி ஏறு. இங்க வா வீட்டுக்கு வா. டிபி டோர் காட் ரேஞ்ச் இது டிபி டோர். இரு வரேன் இரு. யாராவது வரேன் சரி எனர்ஜி ட்ரிங்க் அடிச்சேன். Enemy spotted. Sorry, For real Dana. this time. அடே பின்னாடி வாக்காம விட்டான்டா. எனர்ஜி ட்ரிங்க் அடிச்சாக்கல பின்னாடியே இருந்திருக்கான் ஆளு. என்ன பாய்ஸ் அந்த பக்கம் ஆளு இந்த பக்கம் ஒரு ஸ்குவாட் வடுவா இருக்கு போய். மர்க்கா வரான் ஓடு உள்ள. நீ வா நீ போ. ஏய் நல்ல ஹிட். ஏறலாம் ஆத்தி அந்த செவுத்துக்கு பின்னாடி தான். அந்த பின்னாடி தான் போச்சு. அவனுக்கு ஸ்மோக் போட்டு விட்டேன் நான். அவசரத்தில் என்னென்னமோ பண்ணுறேனே. அந்த பக்கம் பின்னாடி ஒரு டிபி இருக்கான். டேய் பெஸ்ட் அந்த வீடியோ எந்த வீடு ப்ரோ? இல்ல இங்கே இருங்க. என்ன ஸ்கேன் முடிச்சிட்டானா? ஓ நல்ல ஹிட்ரா அவனுக்கு. ப்ரோ இரு ப்ரோ அடிச்சிட்டான்டா. ஃபிளார் அடிச்சது குத்தமாடா. செத்தாடா சொருவிட்டாலே.